ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா 11th ஃபிசிக்ஸில் யூனிட் 1 நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், பார்ட் 1 வீடியோஸ். அது வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் பார்ட் 2 வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டி இந்த வீடியோ, அதோட கண்டினியூ பார்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாயின் பற்றி கேட்குறீங்க. ஜாயின் பட்டன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்டு நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம், அப்புறம் தனியாக அவங்களுக்குன்னு சொல்லி வீடியோஸ் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு 2 ஆஃபர் இருக்குது. ஸோ 10th 11th 12th டெஸ்ட் ஆஃபர் வேணும்னா 59 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் இருக்குல்ல, அது பக்கத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கள, அது பக்கத்தில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சில டீட்டெயில்ஸ் கேட்கும், கார்டு நம்பர் கேட்கும், அப்புறம் பின் நம்பர், அதுக்கப்புறம் பில்லிங் அட்ரஸ் அந்த மாதிரி கேட்கும். நீங்கள் உங்களுடைய டெபிட் கார்டு இருந்துச்சுன்னா ஏடிஎம் கார்டு அல்லது உங்கள் டெபிட் கார்டு அல்லது ஏடிஎம் கார்டு அந்த நம்பர், அக்கௌண்ட் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா பின் நம்பர், அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா, அப்புறம் அட்ரஸ் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் இதுலேருந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நாங்கள் மெயில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ மெயில் சென்ட் பண்ணுவோம், கொஷின்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நீங்கள் ரைட் பண்ணி எழுதி எங்களுக்கு வந்து மெயில் சென்ட் பண்ணுற மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ரைட் பண்ணி உங்களுக்கு கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கைடன்ஸ் பண்ணுவோம். அடுத்தடுத்து வீக்லி வந்து ஒரு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 59 தான். அதே மாதிரி 89 ருபீஸ்க்கு தனி ஸ்பெஷல் வீடியோ அவங்களுக்குன்னு நாங்கள் வந்து ஸ்பெஷலாக வந்து லெசன் வந்து நாங்கள் எடுப்போம், ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்குன்னு சொல்லி. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா 89 ருபீஸ். 11th 12th எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி பிடிச்சவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து ஒரு பேட்ச் மாதிரி அலாட் பண்ணிடுவாங்க, மெம்பர்ஸ்ன்னு சொல்லி அலாட் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா, பயோகேரியர்னு ஒரு சேனல் நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் பயோகேரியர் பற்றி. இந்த சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீட் எக்ஸாமுக்கும் 11th 12th ஒன்வேர்ட்ஸுக்காண்டி ஸ்பெஷலாக 11th 12th 10th ஒன்வேர்ட்ஸுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். நீட் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. நீட் எக்ஸாமுக்கும் சரி தனித்தனி டாபிக்ஸாக இருக்கும். மோஸ்ட்லி 11th 12thலேருந்து தான் நம்மளுக்கு வந்து நீட் எக்ஸாமுக்கு வந்து இருக்கும் டாபிக்ஸு. ஸோ அது எப்படி நாங்கள் வந்து தனித்தனியாக டாபிக்ஸாகவும் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்வேர்ட்ஸாகவும் நாங்கள் போடுவோம். ஸோ அந்த சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம போவோம் வீடியோக்குள்ளே. இப்போ வந்து நான் ஆல்ரெடி பார்ட் 1 நம்ம பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 வந்து பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க, பேஜ் நம்பர் 11. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் ஆஃப், இது வந்து லாங் ஆன்சர். லாஸ்ட் பார்ட் லாஸ்ட் பார்ட்டு பார்த்திங்கன்னா எதில் பார்த்துருப்போன்னா ரிலேட்டிவ் குவான்டிட்டிஸ் அண்ட் யூனிட்ஸ்லேருந்து பார்த்துருப்போம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மெஷர்மெண்ட் ஆஃப் பேசிக் குவான்டிட்டிஸ். இது வந்து ஒரு லாங் ஆன்சர், புக் பேக் கொஸ்டின்ஸ். ஸோ மெஷர்மெண்ட் ஆஃப் லென்த், இதில் நீங்கள் லாங் ஆன்சர் பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி பின்னாடி வரும், நெக்ஸ்ட் பேஜும் வரும். நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் எப்போ எண்ட் ஆகணும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஒன் வேர்ட்ஸு 2 மார்க்ஸ் பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லென்த்துன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ லென்த்து டெஃபினிஷன் கேட்கலாம். ஸோ லென்த் இஸ் டிஃபைன்ட் இஸ் தி டிஸ்டன்ஸ் பிட்வீன் எனி 2 பாயிண்ட்ஸ் இன் ஸ்பேஸ். த எஸ்ஐ யூனிட் ஆஃப் லென்த் வந்து மீட்டர். ஸோ இதை நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, லார்ஜ் ஆப்ஜெக்ட்ஸ் லைக் கேலக்ஸி, ஸ்டார்ஸ், சன், எர்த்து, இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா மேக்ரோசம் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து கேட்கலாம், ஒன் வேர்ட்ஸில் கேட்கலாம். ஸோ மேக்ரோசம் இட் ரெஃபர்ஸ் டு தி லார்ஜ் வேர்ல்டு. ஸோ இட் ரெஃபர்ஸ் டு தி லார்ஜ் வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ மேக்ரோசம்னா லார்ஜ் வேர்ல்டுக்கு சொல்கிறது. ஸோ ஆன் த கான்ட்ராரி ஆப்ஜெக்ட் லைக் மாலிகூல்ஸ், ஆட்டம்ஸ், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், பாக்டீரியா, அதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் கான்ஸ்டியூட் மைக்ரோசம். ஸோ இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மைக்ரோசம்னு சொல்லுவாங்க. ஸோ மைக்ரோசம்னா என்ன, மேக்ரோசம்னா என்னன்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. விச் மீன்ஸ் ஏ ஸ்மால் வேர்ல்டு. மைக்ரோசம்னா ஸ்மால் வேர்ல்டுன்னு சொல்கிறது. ஸோ ஸ்மால் சைஸாக இருக்கிறதா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், மைக்ரோனா ஸ்மாலுன்னு. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. மைக்ரோசம்னா ஸ்மால் வேர்ல்டு, மேக்ரோசம்னா லார்ஜ் வேர்ல்டு. ஸோ இது வந்து 1 மார்க்கில் கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு அபோவில் வந்து ஒரு 2 பேராகிராஃப் இருக்குது. ரேடியன் அண்ட் ஸ்டெடிடியன்.
ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது 2 மார்க்ஸில் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கிறது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது 2 மார்க்ஸில் வரும். இந்த 2 கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸோ அடுத்து இது ஃபுல்லாகவே அந்த பிக் கொஸ்டினில் வரும். மெஷர்மெண்ட் ஆஃப் பேசிக் குவான்டிட்டிஸ்ன்னு கேட்டாங்கன்னா இதுலேருந்து நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஒன் வேர்டில் கேட்பாங்க. சப்ளிமெண்ட்ரி குவான்டிட்டிஸ் ஆஃப் பிளேன் அண்ட் சாலிட் ஆங்கிள் வேர் கன்வெர்டட் இன்டூ டிரைவ்ட் குவான்டிட்டிஸ் இன் 1995. ஸோ எப்போ இந்த இயர் கேட்பாங்க. ஸோ 1995. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு அதில் தான் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் ஆஃப் பேசிக் குவான்டிட்டிஸ் அதில் 1.5 1.1லேருந்து மெஷர்மெண்ட் ஆஃப் லென்த்துலேருந்து மெஷர்மெண்ட் ஆஃப் லென்த்து இப்படின்னு பண்ணுவாங்கன்னா ஸ்க்ரூ கேஜ் வெர்னியர் கேலிப்பர் இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா தனித்தனியாகவும் கேட்பாங்க. ஸ்க்ரூ கேஜ் எழுதுங்க, வெர்னியர் கேலிப்பர் ஒரு 2 இது சொல்லி கேட்கலாம். ஸோ அதுக்குனால நீங்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மேலே இருக்க பவர்ஸு தெரிஞ்சு வச்சுருக்கணும் ப்ராப்ளம்ஸுக்கு. ஸோ இப்போ டெக்கானா என்ன, டெக்காவோட சிம்பிள் என்ன, அதோட ப்ரிஃபிக்ஸ் என்ன, சஃபிக்ஸ் என்ன எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிம்பிள் என்ன எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டெக்கா, ஹெக்டோ, கிலோ, மெகா, ஜிகா, டெரா இந்த மாதிரி பாக்ஸும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மல்டிபிள் 10 பவர் எவ்வளோ வரும் அது கண்டிப்பாக தெரிஞ்சுருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து யூனிட்ஸ் வந்து ப்ராப்ளம்ஸில் நம்ம பேக் சைட் அந்த யூனிட் போடுவீங்களா அதில் போட முடியும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்க்ரூ காஜ் அண்டு மெஷர்மெண்ட் ஆஃப் ஸ்மால் டிஸ்டன்ஸில் ஸ்க்ரூ காஜ் அண்டு வெர்னியர் கேலிப்பர் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்க்ரூ காஜில் is an instrument used for measuring accurately dimension of object up to a maximum of about 50 mm. இது வந்து ஒன் வேர்டு. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுலேருந்து நீங்கள் ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த ட்ராயிங்ஸ் கண்டிப்பாக வரையணும். ஃபிசிக்ஸ் பொறுத்தளவு ட்ராயிங்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ட்ராயிங்க்கு மார்க் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு லீஸ்ட் கவுண்ட் ஆஃப் ஸ்க்ரூ கேஜ் இஸ் 0.01 mm. ஸோ இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ லீஸ்ட் கவுண்ட் எதுனா 0.01 mm. அடுத்து வெர்னியர் கேலிப்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து வெர்சடைல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபார் மெஷரிங் தி டைமென்ஷன் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் நேம்லி டயமீட்டர் ஆஃப் த ஹோல் ஆர் டெப்த் ஆஃப் ஏ ஹோல் இப்படின்னு சொல்லி ஒன் வேர்டில் கேட்கலாம். அடுத்து இதோட லீஸ்ட் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 0.01 சென்டிமீட்டர். ஸோ அது பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ காஜ் மில்லிமீட்டர், இது வந்து சென்டிமீட்டர். இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா இது கேட்பாங்க. ஸோ இந்த டயக்ராம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். டயக்ராம் கண்டிப்பாக நம்ம ட்ரா பண்ணணும். டயக்ராம்ஸ்க்கு மார்க்ஸ் உண்டு. ஸோ மெஷர்மெண்ட் ஆஃப் லார்ஜ் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா அதோட கண்டினியூ பார்ட்டு தான். இப்போ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இந்த சொல்லிகிட்டு இருந்தேன்ல மெஷர்மெண்ட் ஆஃப் பேசிக் குவான்டிட்டிஸில் ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் ஆஃப் லென்த்துக்கு இது ஃபுல்லாக நீங்கள் எழுதணும். அடுத்து அதில் தான் 2 பாயிண்ட்ஸ் டிவைட் ஆகுது. மெஷர்மெண்ட் ஆஃப் லென்த்தில் 2 பாயிண்ட்ஸாக வருது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான் ஸ்க்ரூ காஜு அண்ட் வெர்னியர் கேலிப்பர். நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது measurement of large distance. So for measuring large distance such as height of the tree, distance of the moon, அதுக்கெல்லாம் வந்து some special methods வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுதான் என்னென்ன மெத்தட்னா ட்ரையாங்குலேஷன் மெத்தட், பேரலாக்ஸ் மெத்தட், ரேடர் மெத்தட். ஸோ லார்ஜ் டிஸ்டன்ஸுக்கு நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன மெத்தடுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடு ரொம்ப முக்கியம். ஸோ லார்ஜ் டிஸ்டன்ஸுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. ஹைட் ஆஃப் த ட்ரீ, டிஸ்டன்ஸ் ஆஃப் த மூன், இதுக்கெல்லாம் எது யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்கலாம். ஸோ இந்த 3 மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி தனித்தனியாகவும் கேட்பாங்க. ஸ்க்ரூ காஜ் அண்ட் வெர்னியர் கேலிப்பர் தனியாக கேட்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்குலேஷன் மெத்தட், பேரலாக்ஸ் மெத்தட், ரேடார் மெத்தட்னு தனித்தனியாக கேட்கலாம். புக் பேக் கொஸ்டின்னு. ஸோ ட்ரையாங்குலேஷன் மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரையாங்குலேஷன் மெத்தடுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்குலர் மெத்தட் ஆஃப் தி ஹைட் ஆஃப் அன் ஆக்சசபிள் ஆப்ஜெக்ட்டுக்கு இது ஃபுல்லாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ட்ரையாங்குலேஷன் மெத்தட் இது. இந்த ஃபார்முலா கண்டிப்பாக தெரியணும். இதில் தான் ப்ராப்ளம் கேட்கலாம். ஸோ பக்கத்தில் இருக்க ப்ராப்ளம் இருக்குது, ஹைட் ஆஃப் த ட்ரீ கண்டுபிடிங்கன்னு சொல்லி. ஸோ இதோட ப்ராப்ளம் கேட்கலாம். ஸோ அதுக்கு இந்த ஃபார்முலா நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ ஃப்ரம் த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் சொல்லி இந்த ஃபார்முலா நீங்கள் ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கணும். ஃபார்முலா கரெக்டாக எழுதுங்க. ஸோ இந்த பக்கத்தில் இருக்க ப்ராப்ளமும் நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மெத்தட் பேரலக்ஸ் மெத்தட். ஸோ ட்ரையாங்குலேஷன் மெத்தட் ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். பேரலக்ஸ் மெத்தட், ட்ரையாங்குலேஷன் மெத்தடில் பக்கத்தில் இருக்க டயக்ராம் கண்டிப்பாக வரையணும். ஸோ அதை வரைஞ்சிருங்க. அடுத்து பேரலக்ஸ் மெத்தடை வந்து பாருங்கள். பேரலக்ஸ் இஸ் த நேம் given to the apparent change in the position of an object with respect to the background when the object is seen from two different position. இது வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ஸோ பேரலக்ஸுக்கு எதுக்கு நேம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், மெயினான பாயிண்ட்ஸு. ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். பேஜ் நம்பர் 13. அடுத்து இதுலேருந்து ஃபுல்லாக வரும். பேரலக்ஸ் மெத்தட் டயக்ராம் பார்த்துக்கோங்க. அடுத்து டிட்டர்மினேஷன் ஆஃப் டிஸ்டன்ஸ் ஆஃப் மூன் ஃப்ரம் எர்த்து. ஸோ இது தனியாகவும் கேட்கலாம். ஸோ தனியாக ஒரு 5 மார்க்காக கேட்கலாம். ஸோ இதுலேருந்து இதளவு இருக்கும் இதுக்கு. ஆனால் கண்டினியூஸாக மொத்தமாக கேட்டாங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக எழுதணும். மொத்தமாக கேட்க மாட்டாங்க. கேட்டால் 2 மெத்தட் எழுத சொல்லுவாங்க. ட்ரையாங்குலேஷன் மெத்தட் அல்லது ரேடார் மெத்தட் அல்லது பேரலக்ஸ் மெத்தட் இந்த மாதிரி எழுத சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் பேரலக்ஸ் மெத்தட்னால் அது ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டயக்ராமும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பக்கத்துலேயே ப்ராப்ளம் இருக்குது, டைம் பார்த்துக்கோங்க. ஸோ கேட்க சான்ஸ் இருக்குது ப்ராப்ளம். ஸோ நெக்ஸ்ட்டு ரேடார் மெத்தட் பாருங்கள். வேர்ட் ரேடார் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் தி ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங். A radar can be used to measure accurately the distance nearby planets such as Mars. ஸோ ரேடார் மெத்தடுக்கு வந்து இது வந்து 1 வேர்டில் கேட்கலாம், இல்லாட்டி 2 மார்க்ஸில் கேட்கலாம். ரேடாருக்கு பார்த்துக்கோங்க 2 மார்க்ஸில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ ரேடார்னால் என்னென்னு கேட்பாங்க. ஸோ ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரேடார் மெத்தடுக்கு டிஸ்டன்ஸ் ஆஃப் த பிளானட் கேன் பி டிட்டர்மைன்ட் அஸ். இந்த ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நோட் பண்ணிக்கோங்க. V/T/2. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டயக்ராம் வரைகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேருந்து ஃபுல்லாக வரும். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. ரேடார் மெத்தடுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரேடாரில் கேட்க சான்ஸ் இருக்குது, ப்ராப்ளம்ஸ் கேட்க சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ரேடாரோட அந்த ஃபார்முலா அது எப்படி மெத்தடுன்னு அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் ஆஃப் த லென்த்து. ஸோ இது வந்து ரேஞ்ச் அண்ட் ஆர்டர் ஆஃப் இந்த டேப்லர் காலமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டேப்லர் காலம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டேப்லர் காலம் படித்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே இருக்குல்ல சம் காமன் ப்ராக்டிக்கல் யூனிட்ஸ்னு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1 light year ஈக்குவல் டு பார்த்திங்கன்னா 1 light year ரொம்ப இம்பார்ட்டன்ட். 9.467 × 10⁻15 m சொல்லியிருக்காங்க. ஸோ லைட் இயருக்குரிய லைட் இயர் வந்து 1 வேர்ட்ஸாக வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டும் 1 வேர்ட்ஸாக வரலாம். பேர்செக் இந்த 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து 1 வேர்ட்ஸில் கேட்க சான்ஸ் இருக்குது. லைட் இயர் இன்ட்ரடக்ஷன், லைட் இயர் 2 மார்க்ஸ் கேட்டாங்கன்னா டிஸ்டன்ஸ் ட்ராவல் பை லைட் இன் வேக்கம் இன் 1 year. ஸோ இதை தான் வந்து லைட் இயருக்கு டெஃபனிஷன். ஸோ இது வந்து 2 மார்க்கில் கேட்கலாம். ஸோ இந்த பாயிண்ட் எழுதிட்டு 1 light year ஈக்குவல் டு இது எழுதிங்கன்னா 2 மார்க்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டுருவாங்க. ஸோ இந்த 3மே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அஸ்ட்ரானமிக்கல் யூனிக்கு 2 மார்க்ஸாக இருக்கும். த மீன் டிஸ்டன்ஸ் ஆஃப் எர்த் ஃப்ரம் த சன். ஸோ அதுக்குரிய பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க. 1.496 × 10⁻11 m. அடுத்து 1 பேரஸுக்கு டெஃபினிஷன் இங்கே இருக்குது. டிஸ்டன்ஸ் ஆஃப் விச் அன் ஆர்க் ஆஃப் லென்த் 1 AU சப்டென்ஷன் ஆங்கிள் ஆஃப் 1 second ஆஃப் த ஆர்க். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. 3.26 light yearன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் கேட்பாங்க. ஸோ இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைட் இயர் அண்ட் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது கீழேயே ஒய் இஸ் த சிலிண்டர் யூஸ்ட் இன் டெஃபனிங் கிலோகிராம் மேடப் ஆஃப் பிளாட்டினம் இரிடியம் அலாயின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் சிலிண்டர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. இஸ் லீஸ்ட் அஃபெக்டட் பை என்விரான்மெண்ட் அண்ட் டைம்னு தான் ஆன்சரு. ஸோ டூயினோவில் இருக்குது. டூயினோன்னு சொல்லி பாக்ஸில் இருக்குது. 1 வேர்டில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதையும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேராகிராஃப் இங்கே இருக்கா. CSL Chandrasekhar limit is the largest practical unit of the mass. ஸோ இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஸ்மாலஸ்ட் ப்ராக்டிக்கல் யூனிட் ஆஃப் த டைம் வந்து என்னென்னா ஷேக்கு. ஸோ இதுக்கு டிஃப்ரென்ஸ் கேட்கலாம். CSLக்கு CLSLக்கும் ஷேக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்கலாம். ஸோ இந்த பேராகிராஃப் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பேஜ் நம்பர் 16. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெஷர்மெண்ட் ஆஃப் த மாஸ்.
ஸோ மாஸ்க்குரிய டெஃபனிஷன் கேட்பாங்க 2 மார்க்ஸில். ஸோ மாஸ் இதான் டெஃபினேஷன் வரும். மாஸ் இஸ் a property of the matter. It does not depend on temperature, pressure and location of the body in the space. Mass of a body is defined as the quantity of the matter contained in a body. அது வரைக்கும் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து எஸ்ஐ யூனிட் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எழுதணும். மாஸ் இஸ் கிலோகிராம்னு சொல்லி எஸ்ஐ யூனிட் ஆஃப் மாஸ் வந்து கிலோகிராம். இதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து கிலோகிராம் வரைக்கும் நீங்கள் 2 மார்க்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு லென்த்து மாஸ் இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க 2 மார்க்ஸுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த லைன் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், இதையும் நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதையே ஆல்ரெடி சொன்ன மாதிரி டேப்லர் காலம்ஸ் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கணும். ரேஞ்சஸ் ஆஃப் மாசஸுக்கு எலக்ட்ரானுக்கு என்னன்னு சொல்லி நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கணும். இந்த டேப்லர் காலம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சம் ஆஃப் த வெயிட்டிங் பேலன்ஸ் காமன்லி யூஸ்டு ஃபார் காமன் பேலன்ஸ், ஸ்ப்ரிங் பேலன்ஸ், எலக்ட்ரானிக் பேலன்ஸ். இது வந்து 1 மார்க்ஸில் கேட்கலாம். மெஷர்மெண்ட் ஆஃப் டைம் இன்டர்வல்ஸ் 1.5.3ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் கிளாக்குன்னு சொல்லி தனியாக ஒரு 2 மார்க்ஸாகவே கேட்கலாம். கிளாக்குனா என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ கிளாக்குக்கு பார்த்தீங்கன்னா clock is used to measure the time interval. ஸோ இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். clock is used to measure the time interval. இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து 1 மார்க்ஸாகவும் கேட்கலாம். dash is used to measure the time intervalனு சொல்லி. ஸோ அதே மாதிரி டேஸ் இஸ் பேஸ்ட் ஆன் த பீரியாடிக் வைப்ரேஷன் ப்ரொடியூஸ்ட் இன் ஏ சிசிஎம் ஆட்டம்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கிளாக் இது 2 மார்க்ஸில் கேட்கலாம். ஃபுல் பேராகிராஃப் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜில் டேப்லர் காலம் இருக்கும் 1.7. இந்த ஃபுல் டேப்லர் காலம் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஸோ இதில் வந்து கூட 1 வேர்ட்ஸ் வரலாம். பீரியட் ஆஃப் ரேடியோ வேவ்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ விங் ஆஃப் த ஐ அதுவும் இம்பார்ட்டன்ட். டைம் பீரியட் ஆஃப் ஏ சேட்டிலைட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ட்ராவல் டைம் ஆஃப் லைட் ஃப்ரம் த மூன் டு எர்த்தும் சன் டு எர்த்தும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் பீரியட் ஆஃப் ரொட்டேஷன் ஆஃப் சேட்டலைட்டு, எர்த்து அரவுண்ட் இட்ஸ் ஆக்சிஸ், எர்த்து அரவுண்ட் இட்ஸ் சன்னு, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தியரி ஆஃப் எரர்ஸ். இதெல்லாம் ரொம்ப பார்த்தோம். இதெல்லாம் இது 5 மார்க்ஸில் நம்ம கேட்பாங்க கண்டிப்பாக இந்த லெசனில். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது தியரி ஆஃப் எரர்ஸ். தியரி ஆஃப் எரர்ஸில் எரர் 2 மார்க்ஸ் கேட்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன் ஆஃப் ஆல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எரர் வரைக்கும் நீங்கள் வந்து ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து இன் மெஷர்மெண்ட் 2 டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன் இருக்குல்ல. ஸோ அக்யூரேஷன் அண்ட் ப்ரெசிஷன் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் எழுதுகிற மாதிரி இருக்கும். தனித்தனியாக 2 மார்க்ஸ் கேட்டாங்க. நெக்ஸ்ட்டு டூயினோ நோட் பண்ணிக்கோங்க, டூயினோ படிச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா புக் பேக் கொஸ்டின் அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன் சொல்லி இதுலேருந்து நீங்கள் ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். பேஜ் நம்பர் 19லேருந்து இந்த டயக்ராம்ஸ்லாம் கண்டிப்பாக ட்ரா பண்ணணும். இதுலேருந்து இதெல்லாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். நியூமெரிக்கல் எக்ஸாம்பிள் வரைக்கும் நெக்ஸ்ட் பேஜ் வரைக்கும் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எரர்ஸ் இன் மெஷர்மெண்ட்டுன்னு இருக்குது. ஸோ இது வந்து தனியாகவே ஒரு 5 மார்க்கில் வரும். என்னென்ன எரர்ஸ்ன்னு சொல்லி அவங்களே மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. இல்லாட்டி மொத்தமாக எரர்ஸ்ன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இங்கேருந்து நெக்ஸ்ட் பேஜ்னால் வருது, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன எரர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா இது தனித்தனியாக 2 மார்க்ஸாகவும் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் எரர்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா நம்ம இதெல்லாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். சிஸ்டமேட்டிக் எரர்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டல் எரர்ஸ் இதெல்லாம் ஃபுல்லாக வரும். 2 மார்க்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். பர்சனல் எரர்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இது ஃபுல்லாக நீங்கள் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் எழுதணும். நெக்ஸ்ட்டு சிஸ்டமேட்டிக் எரர்ஸில் இந்த 5 பாயிண்ட் வரும். சிஸ்டமேட்டிக் எரர்ஸ்ன்னு சொல்லி தனியாக மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா இது ஃபுல்லாக 5 பாயிண்ட்ஸ் நீங்கள் எழுதணும். நெக்ஸ்ட்டு ரேண்டம் எரர்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா ஸோ ரேண்டம் எரர்ஸ்னால் இதுலேருந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ரேண்டம் எரர்ஸ் ஆர் சம்டைம்ஸ் கால் சான்ஸ் எரர்னு இருக்குது. இது 1 வேர்ட்ஸில் கேட்கலாம். ஸோ ரேண்டம் எரர்ஸுக்கு இங்கேருந்து லாஸ்ட் பேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாக வரும். இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கிராஸ் எரர். கிராஸ் எரரும் அதே மாதிரி இதில் ஃபுல்லாக எழுதணும். ஸோ எரர்ஸில் சிஸ்டமேட்டிக் எரர், ரேண்டம் எரர்ஸ், கிராஸ் எரர்.
ஸோ இது ரொம்ப எரர்ஸ்ன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த 3 எரர்ஸும் எழுதுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி தனித்தனியாக கூட மென்ஷன் பண்ணி கேட்கலாம், 2 மார்க்ஸ்லையும் கேட்கலாம். ஸோ இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸு. ஸோ ரேண்டம் எரர் இருக்குது, எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க, ஹவ் டு மினிமைஸ் இட்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எரர் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஸோ எரர் அனாலிசிஸ், ப்ரொபகேஷன் ஆஃப் எரர்ஸு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய பார்ப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.